ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பவர் கம்பெனி வாட்டர் ஹீட்ரு. ஸோ இது வந்து எத்தனை லிட்டருன்னு பார்த்தீங்கன்னா 15 லிட்ரு 2 கிலோவாட்டு. ஸோ இது வந்து கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எர்த் அடிக்குது. ஸோ எர்த்து எதனால் அடிக்குது, எப்படி இதில் இப்போ செக் பண்ணணும் மல்டிமீட்டரில் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே வாட்டர் ஹீட்ரு வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே ஒரு ஃபுல் வீடியோ எப்படி இதை எடுத்து நம்ம சர்வீஸ் பண்ணணும் அப்படின்லாம் போட்டிருக்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா பவர் கம்பெனி 15 லிட்ரு ஃபால்ட்டு பார்த்திங்கன்னா இது பாடி ஷார்ட் ஆகுது, எர்த் அடிக்குது, போட்டோன்னே ஷாக் அடிக்குது. ஸோ நான் உங்களுக்கு எப்படி இதில் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நன்றி.